இப்போது நம்ம பார்க்க போகிறது கூலிங் டவர் ஏரியா, மெக்கானிக்கல் ரெஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் சிஸ்டத்தில் உள்ள கூலிங் டவர். இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கூலிங் டவர் வந்து கூலிங் டவரில் வந்து கூலிங் மீடியாவான வாட்டர் வந்து பயன்படுத்துகிறாங்க. வாட்டரில் இருக்க ஹீட்டை வந்து ஹை டெம்பரேச்சராக இருக்கக்கூடிய ஹீட்டை வந்து லோ டெம்பரேச்சராக மாற்றக்கூடியது தான் கூலிங் டவர். அதை பற்றி இன்றைக்கி பார்ப்போம். இது வந்து கூலிங் டவருக்கு இன்லெட் பைப்பு, கூலிங் டவர் மோட்டரோடைய இன்லெட் பைப்பு. இது வழியாக போகுது பம்பு. இது அவுட்லெட் பைப்பு, அதாவது அவுட்டோர் யூனிட்டுக்கு போகக்கூடிய வாட்டர் பைப் லைனு. இது பார்த்திங்கன்னா கூலிங் டவருடைய அவுட்லெட் பைப்பு. அது பார்த்திங்கன்னா மேலே தெரிகிறது வந்து கூலிங் டவருடைய இன்லெட் பைப்பு. இது கூலிங் டவர், இது கூலிங் டவர். இது வந்து பார்த்திங்கன்னா இன்டியூஸ்ட் ட்ராப் கூலிங் டவர். மெக்கானிக்கல் டைப்பில் வரக்கூடியது வந்து ஒரு இன்டியூஸ்ட் ட்ராப் கூலிங் டவர் ஆகும். இதில் மேக்கப் வாட்டர் டேங்க் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மேக்கப் வாட்டர் டேங்கு. இந்த 2 பைப் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அதான் கூலிங் டவருக்கு வந்து மேக்கப் வாட்டர் தண்ணி வந்து அனுப்பும். இதில் வந்து ஒரு வால்வு இருக்குது. இந்த வால்வுலேயே கீழே வர வழியே வந்து கூலிங் டவர் போகும். இந்த வருது பாருங்க, இந்த பச்சை கூட போய் வச்சுருக்காங்களா, பிவிசி பைப். இதுதான் அந்த மேக்கப் வாட்டர் டேங்க்லேருந்து வரக்கூடிய பைப் லைனு. இது 2 லைன் இருக்குது. ஒன்று வந்து டேரக்ட், இது வந்து வால்வு கண்ட்ரோல் போகும். இது வந்து ஃப்ளோட் கண்ட்ரோல்லையே போகும். இது வந்து டேரெக்டாக தண்ணியை திறந்துட்டு மேனுவலாக ஆப்ரேட் தான் பண்ணுவோம் இந்த வால்வை. இது வந்து இந்த பைப் லைன் வந்து ஒரு ஃப்ளோட் கண்ட்ரோல் வழியாக போகுது. இதில் வந்து ஃப்ளோட்டு வந்து ப்ராப்ளமாக இருக்கிறதுனால இந்த வால்வை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் கூலிங் டவர் ஃபுல்லாக பார்ப்போம். இதாக கூலிங் டவர் இல்லை இதில் ஃப்ளோட் வருது. ஃப்ளோட் வெளியே தான் தண்ணி வரும். சேகரம் வெளியே தான் தண்ணி வரும். தண்ணி மட்டும் வால்வு வந்து க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இது ஒரு வால்வு, கூலிங் டவர் இன்லெட் பைப்பில் மாட்டிக்கக்கூடிய ஒரு வால்வு. இந்த வால்வு இதுவும் அதே தான் 2வது கூலிங் டவருக்கு இது வால்வு கொடுத்துருக்காங்க. இந்த பைப் லைன் அப்படியே மேலே போகுது. மேலே இருந்து தான் தண்ணி கீழே விழுவும். கீழே இன்லெட் பைப் லைன் நல்லா இருக்குது. இருக்க பைப்பு வந்து ஈக்குவல் பண்ணக்கூடியது, 2 டவருக்கும் ஈக்குவல் பண்ணக்கூடிய பைப் லைன் தான் இந்த லைன். அது எங்கே இருக்குன்னா அந்த அடுத்து வரும். இந்த பைப்பு நீங்கள் பார்க்கக்கூடிய பைப் தான் 2 கூலிங் டவருக்கும் வாட்டரில் வந்து லெவல் பண்ணி கொடுக்குற ஒரு பைப் லைன் ஆகும். மேலே வந்து ஃபேன் இருக்குது, ஃபேன் இருக்குது. மொத்தம் 2 கூலிங் டவர், 4 ஃபேன் மோட்டார் இருக்குது இதில். இந்த கூலிங் டவரை பொறுத்த வரைக்கும் இன்டியூஸ்ட் ட்ராப் கூலிங் டவர், மெக்கானிக்கல் டைப்பில் இன்டியூஸ்ட் ட்ராப் கூலிங் டவர். இது ஓகேங்களா? ஏதோ நான் தெரிஞ்சதை போட்டிருக்கேன். இது முதல் டைம். ஓகே, தேங்க்யூ. இன்றைய நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள்.